எல்லோருக்கும் வணக்கம். உங்கள் ஹீலர் ஜீவா பேசுகிறேன். இன்றைய ஹீலர் ஜீவா டிப்ஸ். இருமல் சகஜமாக எல்லாருக்குமே வரக்கூடிய ஒன்று தாங்க. இதற்கு நம்ம எளிமையாக என்ன தீர்வு காணலாம் வீட்டு வைத்தியத்திலேயே அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த ஆடாதோட இலை எங்கே பார்த்தாலும் பார்க்கலாங்க. வேலி ஓரங்களில் சென்னையாக இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, கிராம பகுதிகளாக இருந்தாலும் சரி, எங்கே பார்த்தீங்கன்னாலும் வேலி ஓரங்களில் இந்த ஆடாதோட இலை இருக்குங்க. அதை எடுத்துகிட்டு அதுலேருந்து சாறு எடுத்து அது ஒரு 1/4 டம்ளர் இல்லை ஒரு 60 ml எடுத்து அதனோட ஒரு 30 ml தேன் கலந்து குடித்தோம்னா இந்த இருமல் சரியாயிடுங்க. சளி தொந்தரவு எது இருந்தாலும் சரியாயிடுங்க. அதை விட இன்னும் சிறப்பாக செய்யணும் அப்படின்னா, செயல்படணும் அப்படின்னா, இருமல் உடனே விரைவாக சரியாகணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா, திப்பிலி, இந்த நாட்டு மருந்து கடையிலலாம் நீங்கள் போய் கேட்டிங்கன்னா திப்பிலி அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடைக்குங்க. அந்த திப்பிலியை வாங்கிட்டு மிக்சிலேயோ இல்லைனா நம்ம அம்மிலேயோ அரைச்சி பொடி செய்து, அந்த பொடி செய்த இதை நம்ம ரத்தத்தோட ஈஸியாக கலக்கணுன்னா வஸ்திரகாயம் பண்ணணுங்க. இந்த வஸ்திரகாயன்றது என்ன பார்த்திங்கன்னா, அந்த காட்டன் துணியில் ஜலிக்கணுங்க. இந்த பொடியை ஜலித்தோம்னா நல்ல ஃபைன் பவுடராக கிடைக்குங்க. அது ஈஸியாக நம்ம டைஜஸ்ட் ஆகிடுங்க. அதுக்காக வேண்டி தான் சித்தர்கள் வஸ்திரகாயம் செய்யணும் அப்படின்னு ஒரு பதத்தை பயன்படுத்துவாங்க. இந்த திப்பிலி, வஸ்திரகாயம் செய்த இந்த திப்பிலி பவுடரை எடுத்து தேனில் குழச்சி நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா இந்த இருமல் உடனடியாக சரியாயிடுங்க. இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரலும் எல்லாருமே பயன்படுத்தலாங்க. இது அருமையான ஒரு மருத்துவங்க. இது எல்லோரும் பயன்படுத்தணும்னு கேட்டுக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.